போட்டு நம்ம ஏதாவது மரம்லாம் கட் பண்ணுறது அப்படின்னா ஸோ இது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 இன்ச்சிலேருந்து 11-12 இன்ச்சு சைஸ் இருக்கிற மரம் வரைக்குமே நீங்கள் இதில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஹைட்டில் இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய தேக்கு மரம்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த சின்ன கீழே இருந்தே கழிச்சுக்கிட்டு போகணும். ஸோ இதில் வந்து 18 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பார் வந்து கொடுத்துருக்கோம், செயின் வந்து கொடுத்துருக்கோம். செயின் லூப்ரிகேட்டட் ஆயில் பண்ணுறதுக்கு தனியாக வந்துடும். இது ஆயில் மிக்ஸ்டு பெட்ரோல் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. அக்ரிகல்ச்சரில் இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம நவீன வேளாண்மையில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ண முடியுமோ, ஸோ அதுக்காக நிறைய ப்ராடக்ட் லான்ச் பண்ணி இதுக்குன்னே ஒரு தனியான ஒரு ஷோரூம் வந்து ஜிஎஸ் பவர் டூல்ஸ் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மரம் அறுக்கிறது சம்மந்தமான கிட்டத்தட்ட 5 வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி 9 வெரைட்டி இருக்குது. இது ஒரு ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதால ஒரு 5 ஐட்டம் மட்டும் நம்ம வந்து காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங் மிஷின்னு சொல்கிறோம். நம்ம கட்டிங் மிஷின் ஆங்கிள் கிரைண்டர்னு சொல்லுவோம். இந்த ஆங்கிள் கிரைண்டர்லேயே தனியாக இந்த மாதிரி ஒரு அடாப்டர் இந்த பொசிஷன் மட்டும் தனியாக கிடைக்குது. இதை வாங்கி போட்டு நம்ம ஏதாவது மரம்லாம் கட் பண்ணுறது அப்படின்னா ஸோ இது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 இன்ச்சிலேருந்து 11-12 இன்ச்சு சைஸ் இருக்கிற மரம் வரைக்குமே நீங்கள் இதில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 இன்ச்சில் வரக்கூடியது. இந்த 6 இன்ச்சில் வரக்கூடியதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லித்தியம் பேட்டரியோடு வந்துடும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு பேட்டரியோடு வந்துடும். ஸோ இந்த பேட்டரி இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் இதை அமுத்திட்டு நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னோம்னா ஸோ இதை தேவைன்னா இந்த கவரை ரிமூவ் பண்ணுறது, இந்த கவரை ரிமூவ் பண்ணிடலாம். கவரை ரிமூவ் பண்ணி கூட நம்ம வந்து கட் பண்ணுறதுனாலும் தாராளமாக கட் பண்ணலாம். இதோட வீடியோலாம் பின்னாடி வருது பாருங்கள் எப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஹைட்டில் இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய தேக்கு மரம்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த சின்ன கீழே இருந்தே கழிச்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிற இடத்துல இது இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம வந்து செஞ்சுட்டே போயிட்டே இருக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தது 6 இன்ச்சு பார்த்தோம். இப்போ இது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு, கிட்டத்தட்ட 1 அடிக்கு வரக்கூடியது. ஸோ இதில் வந்து லாக்கிங் சிஸ்டம் இருக்குது. இந்த லாக் சிஸ்டம் போட்டிங்க அப்படின்னிங்கன்னா மற்றவங்களால் ஆப்ரேட் பண்ணும்போது லாக்கை எடுத்து விட்டுட்டு இதுக்கும் இந்த இடத்துல பேட்டரி ஆப்ரேட்டட் போட்டோம் அப்படின்னம்னா ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மரங்களாக இருந்துச்சுனாலும் எது வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ஸோ இதுவும் பேட்டரி ஆப்ரேட்டடில் தான் யூஸ் பண்ணக்கூடியது உங்களுக்கு வந்து இருக்கிறது. ஸோ நீங்கள் பார்க்குற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பியூர்லி வந்து பார்த்திங்கன்னா கேசோலின் பெட்ரோலில் ஓடக்கூடியது. ஸோ இதை வந்து நம்ம இழுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து 18 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பார் வந்து கொடுத்துருக்கோம், செயின் வந்து கொடுத்துருக்கோம். செயின் லூப்ரிகேட்டட் ஆயில் பண்ணுறதுக்கு தனியாக வந்துடும். இது ஆயில் மிக்ஸ்டு பெட்ரோல் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மரம் வெட்டுறது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக மரம் இதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லாருமே மார்க்கெட்டில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்ல குவாலிட்டியானது தான் உங்களுக்கு வந்து மரம் இருக்கிறது, எது வேணாலும் அறுத்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரம்பம் அறம்லாம் சொல்கிறவங்களே மரம் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஷான்னு சொல்லுவோம். ஸோ இதில் பாருங்கள் ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நீங்கள் நீளமான ஒரு மூங்கில் குச்சியோ இல்லை பவுடர் கோட்டோட பைப்போ போட்டோம்னா எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் இதில் ரிவர்சபிள் பல் இருக்குதுங்க. முன்னாடி தள்ளினாலும் இருக்கும், பின்னாடி இழுத்தாலும் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து டைம் வந்து மிச்சப்பட்டது. 9 இன்ச்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 செகண்ட்லேயே நீங்கள் வந்து இதில் வந்து அறுக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இதுலேயே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் வந்து அறுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து கார்டனிங் சம்மந்தமானது, அதாவது வீட்டு மாடி தோட்டமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து 1 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் இது இல்லாமல் நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பவர் வீடர்லாம் போட்டிருக்கோம். பவர் வீடர், எர்த்தாகர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஈவன் ஸ்நாக்ஸ் கேச்சர், பாம்பு பிடிக்கிறது கூட வீட்டில் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒவ்வொன்று வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்கிறது. இந்த ஸ்நாக்ஸ் கேச்சர், பப்பாயா பிக்கர் இருக்குது நம்மக்கிட்ட வந்து. ஸோ லெமன் கட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன தேவைனாலும் ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்ல ஒரு சவுத் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக வந்து நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னோம்னா எங்களோட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரிப்பீட்டடான வீடியோஸஸ் வராது. புது ப்ராடக்ட்ஸஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணுறோம். ஏன்னா கமர்ஷியல் நோக்கத்துக்காக இல்லை அப்படிங்கிறத தாண்டிலும் உங்களுக்கு புது ப்ராடக்ட் என்ன இருக்குது அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக. ஸோ அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சார் நம்முடைய லொக்கேஷன் ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் லொக்கேட் ஆயிருங்க. ஈரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப்பில் தான் சிக்னல்லையே தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். கோயம்புத்தூர் திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ளேயே போக வேண்டாம். ஸோ முன்னாடி இருக்க எவ்ரிடே மார்னிங் 8:30 ஓப்பன் ஆகும், ஈவினிங் 8:30 வரைக்கும். சண்டேவும் நமக்கு ஓப்பனிங் டே தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.